ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ காடை பெப்பர் ஃப்ரை வாங்க நம்ம எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாமா? சோம்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். வாங்க இடித்த பூண்டு போட்டுக்கலாம். பொடி வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கிறோமா, ஒரு 20 வெங்காயம். இப்போ நல்லா வதங்கலாம், கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். சீக்கிரமா சின்ன தக்காளி தான், ரொம்ப தக்காளி வேணாம். இஞ்சி பேஸ்ட் இருக்குமா, ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம காடை இந்த மாதிரி கத்தியில் 2 பக்கம் அறுத்துடுங்க. இது ரொம்ப நல்லா இருக்கும்மா. இந்த மாதிரி 2 பக்கம் அறுத்துடுங்க. சாம்பார் சாப்பாட்டுக்கு, ரசத்துக்கு, சப்பாத்திக்கெல்லாம் அறுத்துட்டு இந்த மாதிரி அறுத்து போடுங்க. எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும்மா. இது இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கிட்டு செய்யுங்க. கொஞ்ச நேரம் நல்லா எண்ணெயில் வதங்கணும். போட்டு நல்லா கலரி விட்டுடணும். இது வீட்டில் குழம்பு பொடிமா, ஏன்னா குழம்பு பொடி போட்டுக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் போதும். மிளகுத்தூள் போட்டுக்கலாமா, ஒரு 2 ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கலாமா. கொஞ்சம் நல்லா கலரி விட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாமா. உப்பு போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுலாமா. நல்லா வதக்கி வச்சு ஒரு டம்ளர், ஒரு கிளாஸ் மேலே விட்டுக்கிறோமா. நிறைய நேரம் பிடிக்காதுமா, ஒரு 20 நிமிஷத்தில் வெந்துருமா இது. ஏன்னா வதக்கிட்டோம்ல, மிளகுத்தூள்லாம் போட்டு ஒரு 20 நிமிஷம் தான் ஆகும். அதனால நல்லா வெந்துடும். நல்லா ஃப்ரை பண்ணி தான் எடுக்க போகிறோம், அதனால் போதும் தண்ணி. கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி போடலாமா. இது நல்ல வாசனையாக நல்லா இருக்குதுமா. அது போட்டு செய்யலாம். போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். நல்ல வாசனை கடை. இந்த மாதிரி பண்ணி பாருங்கப்பா, நல்ல மணக்க வாசனை. இந்த தொக்குலேயே கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்லாம். ரொம்ப மிளகு காரத்துலேயே நல்லா இருக்கும். சிக்கன் மாதிரி இருக்கும். சிக்கனோட சூப்பராக இருக்கும். அதோட ரொம்ப நல்லா இருக்கும். சிக்கன்னால அது ஒரு கறி. இது நல்லா இருக்கும்பா, நாட்டுக்கோழி மாதிரி இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இடுப்பு வலிக்கு, ஹார்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் வந்தால் போதும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு பாருமா. சூப்பராக நல்ல கலரு நல்லா இருக்கும். இந்த தொக்கு கொஞ்சம் அப்படி அள்ளி போட்டு சாப்பிட்டா சாப்பாடு அவ்வளோ நல்லா இருக்கும். ஒரு காடையை வச்சு சாம்பார் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் 1/2 கிலோ சங்கரா மீன் வாங்கியிருக்கோம். வாங்க அதை எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்கம்மா, வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். 2 ஸ்பூன் பச்சரிசி மாவுமா, கார்ன்ஃப்ளவர் மாவுமா, ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். இஞ்சி பேஸ்ட்டு 1 ஸ்பூன் போடுறேம்மா. மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாமா, ஒரு காஷ்மீர் மிளகாத்தூள்மா. உப்பு போட்டுக்கலாமா, தேவையான உப்பு. லெமன் பிழிஞ்சிக்கலாமா. லெமன் பிழிஞ்சாச்சு. தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாமா. இந்த சங்கரா மீனுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டு வறுத்தோம்னா ரொம்ப நல்லா இருக்கும்மா. ரொம்ப எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இதுமாதிரி நல்லா கலந்துக்கணும். நல்லா எண்ணெயை விட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா இந்த சங்கரா மீன் வறுத்தலாமா. இந்தமாதிரி தடவி வச்சுட்டு ஒரு 1/2 மணி நேரம் விட்டு வறுத்து சாப்பிடுங்கம்மா. ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெயில் விட்டு வறுத்து சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. வாங்கம்மா, இதில் மீன் வறுத்துக்கலாம். இந்த ஃபன்னில் பாருங்க, தேங்காய் எண்ணெய் விட்டு வறுக்கிறேம்மா. தேங்காய் எண்ணெய் போட்டு தான் வறுக்கிறேன். இது நல்லா இருக்குமா சங்கரா மீன் தேங்காய் எண்ணெய் போட்டு வறுத்தோம்னா. எண்ணெய் விட்டுட்டேன், அதனால தான் காட்டுறேன். காடை ரெடி ஆயிடுச்சுமா. கொஞ்சம் கொத்தமல்லி பொடியும் அரிஞ்சு போட்டு கலரிட்டு இறக்கலாம். இஞ்சி முதலே போட்டுறாதீங்க. இஞ்சி பூண்டையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி போடாதீங்க. பூண்டு நெசுக்கி போட்டுட்டு அப்புறம் இஞ்சி பேஸ்ட் போடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். அது ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்லாமான்னு இருக்கும். 2 வேளை 3 வேளைக்கு வச்சு சாப்பிட்லாம். நல்லா இப்போ ரெடி ஆயிடுச்சுமா. கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கம்மா, தேங்காய் எண்ணெயில் போட்டு வறுத்தா என்ன வாசனையாக இருக்குது. இந்த சங்கரா மீன் மாத்திரம் தேங்காய் எண்ணெயில் போட்டு அப்படி கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு அப்படி வறுங்க. அப்படி ஒரு மணக்கம். என்ன வீடே தூக்குது. மெதுவாக திருப்பி போடணுமா. தேங்காய் எண்ணெய் வாசனை. தேங்காய் எண்ணெய் அந்த கருவேப்பிலை போட்டு வறுக்கிறது அவ்வளோ ஒரு வாசனை. நல்லா மணக்குது. வாங்கம்மா, மீன் நல்லா சவுந்துருச்சு. எடுத்துடலாம். பாருங்க, மசாலா கூட பிரிஞ்சு போட்டோம்லே இருக்குது பாருங்க. அந்த மசாலா போட்டு கரெக்டாக அந்த மாதிரி அந்த அளவாக போட்டு வருங்க. அப்படியே இருக்கு பாருங்க. மீன் மேலே தடவுனது கரைஞ்சே போல. இந்த கருவேப்பிலை போட்டது தான் இது. வாங்கம்மா, ஒரு சுட சாதம், காடை பெப்பர் பண்ணி மிளகு தூள் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. வாங்கம்மா, சங்கரா மீன் வறுத்த மீன்மா தேங்காய் எண்ணெயில். கொஞ்சம் மீன் சங்கரா மீன் போட்டு குழம்பு வச்சோம்மா. ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா இருக்குதும்மா. மீனுங்களாம் தேங்காய் எண்ணெயில் வறுத்தது. இது பாருங்க, மசாலாவில் நல்லா 1 மணி நேரம் ஊறிச்சு. எப்படி இது பாருங்க சங்கரா மீன். ரொம்ப டேஸ்டாகுதுமா. மீன் குழம்பு சூப்பராகுது.
நல்ல வாசனை அது. ஆனால் மீன் குழம்பு வீடியோவில் போடல. காடை பாருங்கம்மா, மிளகுத்தூள் போட்டு செய்யுது எப்படி இது நல்லா ரொம்ப டேஸ்ட் ஆகுமா. இது இந்த மாதிரி பண்ணி பாருங்க, செய்து சாப்பிட்டு பாருங்கம்மா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க மீன் குழம்பு, கற்றாமணி வறுவல், காடை, பெப்பர் ஃப்ரை எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.